இலங்கையின் புகழ்பெற்ற சுற்றுலா மையமான பெந்தோட்டை கடற்கரை பகுதியில் பொழுதுபோக்கு பெரா மோட்டார் சவாரியின் போது ஏற்பட்ட விபத்தில் 31 வயதுடைய பாலஸ்தீன பெண்ணொருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். பெந்தோட்டை கடற்கரை பகுதியில் இயங்கி வரும் தனியார் சுற்றுலா நிறுவனம் ஒன்றின் ஏற்பாட்டில் இந்த பெரா மோட்டார் சவாரி நடைபெற்றுக் கொண்டிருந்த போதே இவ்விபத்து நேர்ந்துள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த பெண் உடனடியாக மீட்கப்பட்டு நாகோடை பொது மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட போதிலும் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த பெண்ணின் சடலம் நாகோடை பொது மருத்துவமனையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. சட்ட வைத்திய அதிகாரியின் பிரேத பரிசோதனைக்காக சடலம் வைக்கப்பட்டுள்ளதாக மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இச்சம்பவம் குறித்து போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். కస్టమర్ చెప్పించి అరబి కారణం அன்பு கம்பு உடச்சி போட்டுறாதே இல்ல உங்கி மஞ்சள் வச்சுக்கலாம் மஞ்சள் நிறைய மஞ்சள் உறுதிப்படுத்தப்பட்ட உண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆயுள் மீடியாவை ஃபாலோ செய்யுங்கள்.